கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் யாவருக்கும் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். உண்மையாகவே ஆண்டவருடைய பிரதான கிருபையினால் ஒரு சுதந்திர தேசம் எவ்வளவு இனிமையானதாக இருக்கிறது. இந்த சுதந்திரத்தை பெறுவதற்கு எத்தனை பேருடைய தியாகங்கள், எத்தனை பேருடைய உழைப்பு, அவங்களுடைய தூக்கமெல்லாம் துளைத்து குடும்பம் குடும்பமாய் சந்ததி சந்ததியாய் இருந்து இது எங்களுக்கு வேண்டும் என்று, இது எங்களுடைய தேசம் என்கிற ஒரு சுதந்திரத்தோடு இன்று நாம் நடமாடுவதற்கு அந்த நாட்களிலே எவ்வளவு போராட்டங்களை அவர்கள் சகித்திருப்பார்கள். ஆகவே எவ்வளவு பெரிய சுதந்திர இந்தியாவை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். எவ்வளவாக மகிழக்கூடிய ஒரு விஷயம். அதே நேரத்தில் தியாகிகளை நினைத்து நாமும் கூட பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டபடி தியாகம் இல்லாமல் எதுவுமே இல்லை. ஆகவே தியாக மனப்பான்மையோடு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கு. இது ஒவ்வொரு நாட்டின் குடிமகனுக்கும் அவசியமான ஒன்று. சுதந்திரம் பெற்றோம் என்றால் மட்டும் போதாது, இந்த சுதந்திரத்தை காத்து கொள்ள வேண்டியதும் கடமையாக இருக்கிறது. ஆகவே தான் வருடம் முழுவதும் இதை அனுசரிக்கிறோம், வருடம் முழுவதும் இதை கொண்டாடுகிறோம் இல்லையா? ஒரு மனமாய் கூடி இல்லையா? இல்லை, நம்முடைய தேசம் அநேக வேற்றுமையில் ஒற்றுமை நிறைந்த தேசமாகவே வேற்றுமையில் ஒற்றுமையாய் வாழ கொடுத்த அனுக்கிரகத்தை நினைத்து கர்த்தருக்கு எவ்வளவாய் நன்றி செலுத்தணும். அதே போல இந்த நாளிலும் அதிகமாக மருத்துவர்கள், செவிலியர்கள் அவர்களெல்லாம் அதிகமாக ஒரு பாராட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை. உண்மையாகவே இன்று இவ்வளவு பெரிய இந்த ஒரு இக்கட்டான வியாதிகளின் காலத்தின் மத்தியிலும் நாம் இவ்வாறாக அமர்வதற்கு இந்த மருத்துவர்களும் செவிலியர்களும் படுகிற பாடுகள் கொஞ்சம் நஞ்சமில்லை. இந்த நோயிலிருந்து எப்படியாவது விடுதலை பெறணும், சுதந்திரம் பெறணும் என்கிற ஒரு முயற்சியோடு அவர்கள் எடுக்கிற அந்த ஒரு முயற்சிகள், அரசாங்கம் எடுக்கிற முயற்சிகள், ஒவ்வொரு காவல்துறை எல்லாருமே எடுக்கிற அந்த முயற்சிகள் எல்லாமே போராட்டங்கள். அதே போல் வியாபாரிகள், கடை வியாபாரிகள் எல்லாருமே தியாகம் பண்ணுகிறீங்க, தியாகத்தோடு தான் செயல்படுகிறீங்க. எல்லா இடங்களிலும் இந்த தியாக மனப்பான்மை இருப்பதனால்தான் இந்த வியாதியிலிருந்து இவ்வளவாய் சுதந்திரம் பெற முடிகிறது. ஆகவே இது உண்மையாகவே உலகம் முழுவதும் ஒரு ஒற்றுமையை, ஒரு எல்லாவித காரியத்தையும் கொண்டு வந்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அதுபோல நம்முடைய இந்திய தேசத்தின் சுதந்திரங்களும் இவ்வளவாய் கிடைத்தது போல இந்த வியாதியிலிருந்து முழுமையான சுதந்திரம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கிடைக்கும் என்று விசுவாசிப்போம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வாராக. இந்த நாளிலும் ஆராதனை தியானத்திற்காக ஏசாயா 49வது அதிகாரம் 13ஆம் வசனம். வானங்களே கெம்பீரித்து பாடுங்கள், பூமியே கலிகூறு, பர்வதங்களே கெம்பீரமாய் முழங்குங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்தார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாய் இருப்பார். பிரியமானவர்களே, அருமையான ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்கள் மீறினாலும், அவர்கள் தேவனுடைய உடன்படிக்கையை விட்டு மாறி நடந்த போதும் திரும்பவுமாக நான் அவர்களை கூட்டி சேர்ப்பேன் என்று ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லுகிற இந்த வார்த்தையிலும், ஏசாயா தீர்க்கதரிசி தேவன் சொல்லுகிற வார்த்தையிலே எவ்வளவு பிரியமாக தேவன் சொல்லுவதையே நான் ஜனங்களுக்கு சொல்வேன் என்கிற வாஞ்சியோடு கூட இங்கு நிறைய இடத்துல இந்த 49ல் நாம் பார்க்கிறது உண்டு. அவர் என்னை இதற்காகவே அழைத்தார், என்னை இதற்காகவே தேர்ந்தெடுத்தார் என்று இந்த ஏசாயா தீர்க்கதரிசி காத்திருந்த அந்த காத்திருப்பு அருமையான ஒன்றாய் இருக்கிறது. அதாவது தேவன் இதற்கென்றே என்னை அழைத்திருக்கிறார் என்று இருந்த வேளையிலே தேவன் இப்பொழுது இறங்கி நான் யாக்கோபை திரும்பவுமாக மீட்டெடுப்பேன், சேர்த்துக்கொள்வேன் என்கிற ஒரு வார்த்தைதான். அதை மீட்டுக்கொள்கிற அந்த காலங்கள் வரும்போது எவைகளெல்லாம் கலிகூறும் என்று சொல்லுகிறார். அதில் வானங்கள் கெம்பீரித்து பாடுமாம், பூமி கலிகூறுமாம், பர்வதங்கள் கெம்பீரமாய் முழங்குமாம். தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் அளிக்கிற தேவன் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் அளித்த பிறகு வானங்கள் கம்பீரித்து பாடி, பூமி கலிகூறி, பர்வதங்கள் எல்லாம் கம்பீரமாய் விளங்கும்படியான ஒரு பாக்கியத்தை செய்வார் என்று இங்கே பார்க்கிறோம். அதன்படியே இயேசு கிறிஸ்துவின் மூலமாய்
ஜனங்களை மீட்டெடுத்தார். இன்றும் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு ஜனங்களையும் இந்த பாவ மனுக்குலத்திலிருந்து மீட்டெடுத்து அந்த பரிசுத்த ராஜ்யத்திலே, பரலோக ராஜ்யத்திலே கொண்டு போய் சேர்க்கும்படியான ஒரு பாக்கியத்திலே ஒரு உண்மையான மீட்பு. அதுதான் ஒரு மனிதன் இந்த பூமியின் வாழ்க்கையை முடித்து அந்த பரலோக ராஜ்யத்தில் போய் சேருகிற வேலை எவ்வளவாய் வானங்கள் களி கூறுகிறது, பூமி களி கூறுகிறது, பர்வதங்கள் கம்பீரித்து மகிழ்கிறது என்பதை அந்த நாட்களிலே ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லினார். இதற்கு ஒரு அடையாளம் தான் இந்த பூமியிலே ஒரு மனம் திரும்புதல், ஒரு ரட்சிப்பு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ரட்சிப்பு கிடைப்பது எவ்வளவு பெரிய பாக்கியம். ஒரு முரட்டாட்டம் கொண்ட குணத்திலிருந்து மனம் திரும்பி வாழ்வது, குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை பெற்று வாழ்வது, தீய பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை பெற்று வாழ்வது யாருமே விரும்பி செய்கிறது இல்லைங்க. ஏதோ ஒரு இதில் விழுந்துதாங்க, விழுந்தா பிறகு எழுந்திருக்க முடியாமல் அது அவர்களை ஆண்டு கொண்டு, அதான் பாவம் அவர்களை ஆண்டு கொண்டு அவர்களை கண்கெட்டாத தூரத்துக்கு கொண்டு போய் அவர்களை ஒன்றுமில்லாமல் நிலைமையாய் மாற்றி வாழவே வழியில்லாத ஒரு சூழ்நிலையில் வைத்திருக்கும் போது, இப்படியெல்லாம் வாழ்கிற ஒரு வாழ்க்கையின் மத்தியிலும் ஆண்டவர் அவர்களை மீட்டெடுத்து சாட்சியாக நிறுத்துகிற அந்த சாட்சி எவ்வளவு பெரியதாய் இருக்கிறது. அவர்களுடைய நாவினாலே நான் இப்படியெல்லாம் இருந்த என்னை இயேசு கிறிஸ்து தொட்டார், இயேசு கிறிஸ்து என்னை மாற்றினார், இயேசு கிறிஸ்து என்னை சொந்த பிள்ளையாக ஏற்றுக்கொண்டார் என்கிற சாட்சி எவ்வளவு பெரிதாக இருக்கிறது. இதையெல்லாம் இந்த நாட்களிலே நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோங்க, பார்த்து கொண்டிருக்கிறோம். இது அந்த நாட்களிலே ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு என்னானாரு 49ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே ஒரு வசனத்தை நாம் பார்க்கிறோம். என்ன பண்ணுகிறார் அப்படின்னு பார்த்தா 49ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், யாக்கோபை தம்மிடத்தில் திருப்பும்படி நான் தாயின் கற்பத்தில் இருந்தது முதல் கர்த்தர் தமக்கு தாசனாக என்னை உருவாக்கினார் அப்படின்னு சொல்கிறார். ஒரு மனுக்குலம், தேவன் உண்டாக்கின மனுக்குலம் தான். இந்த பூமியில் இருக்கிற எல்லா மனுக்குலத்தையும் கடவுள் உண்டாக்கி இருக்கிறார். வானம், பூமி, நிலம், நீர், காற்று, அதான் நெருப்பு, இந்த ஐந்து காரியங்களை உண்டாக்கின, அதாவது நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இவை உண்டாக்கின தேவன்தான் உண்டாக்கினார் மனுக்குலத்தை. மண்ணினாலே உருவாக்கினார், இதில் மாற்றம் இல்லை. ஆனாலும் இந்த மனுக்குலம் கர்த்தரை சேராத அளவுக்கு இந்த பூமியின் மீதே ஆசை வைத்து, பூமியின் தன்மை மீதே ஆசை வைத்து ஒரு ராஜ்யம் இருக்கிறது என்பதை மறந்து கொண்டு இந்த பூமியின் வாழ்க்கையே போதும் என்று வாழ்கிற போது இதை மீட்டெடுக்கும்படியாக ஆண்டவர் சொல்கிறார். தாயின் கற்பத்தில் தோன்றும் முன்னமே, உற்பத்தி ஆனது முதலே நான் அவனை தெரிந்து கொண்டேன், எனக்காக எடுத்துக்கொண்டேன் என்று சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த பூமியில் இருக்கிற எல்லா மனுக்குலங்களும் மனம் திரும்பி சாட்சியாய் வாழ வேண்டும் என்பது எல்லாம் வல்ல சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய நோக்கமாய் இருக்கிறது. ஆகவே அந்த நோக்கத்தின் அடையாளத்தை அந்த நாட்களிலும் இஸ்ரவேல் ஜனங்கள் வழியாய் தேவன் செய்தவர். அதற்கு அடுத்தபடியாக இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் இன்று உங்களுக்கும் எனக்கும் இந்த அற்புதத்தை செய்து கொண்டிருக்கிறார். இதே போல இன்னும் ஏராளமான அற்புதங்களை அவர் செய்து கொண்டே இருக்கிறவர். ஆம், ஒரு சுதந்திரம் பெறுவது எவ்வளவு ஒரு சாட்சியா இருக்கிறது. எதற்குமே ஒரு அடிமை இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு சுயாதீன வாழ்க்கை வருகிறது. எவ்வளவு சாட்சியாய், எவ்வளவு பலனாய், எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறதோ அதுபோல ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலே பாவம் இல்லாமல், அந்த பாவத்துக்கு அடிமையாகாமல் வாழும்போது எவ்வளவு சந்தோஷமாய் இருக்கும். எத்தனையோ பாவ செயல்களில் ஈடுபடுகிற மனிதர்களிடத்திலே தனியாக நாங்கள் பேசின போது கேட்டிருக்கோங்க. உண்மையாகவே நாங்கள் திருந்தி வாழ, திருத்தமாய் வாழ விரும்புகிறோம், ஆனா எங்களால இது முடியல. ஒரு காலத்துல இப்படி இருந்தாதான் 4 பேர் எங்களை மதிப்பாங்களோ, என்னுடைய நண்பர்கள் என்னை ஏற்றுக்கொள்வார்களோ என்கிறதுக்காக ஒரு தவறுல இறங்கினேன். ஆனா இன்னைக்கு இந்த தவறு என்னை ஆண்டு கொண்டது என்று சொல்கிறார்கள். இப்படி முழுமையான சுதந்திரம் பெற முடியாத அளவுக்கு தனி மனித வாழ்க்கையிலே ஏதோ ஒரு பாவத்துக்கு அடிமையாகி இரவும் பகலும் பயத்திலும் பதட்டத்திலும் நிறைந்து ரொம்ப கடினமான பாதையில் தான் எத்தனையோ மனிதர்கள் வாழ்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மீட்பு உண்டு. ஒரு மனிதன் இந்த தனி மனித இந்த ஒழுக்கத்தை கடைபிடிக்கும் போது, ஒரு தனி மனித ஒழுக்கத்திலே வாழும் போது உண்மையாகவே எவ்வளவு ஒரு சந்தோஷம். உண்மையாகவே பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவர் ரட்சிப்படைகிறார்களானால் பரலோக ராஜ்யம் சந்தோஷப்படுகிறது, தேவதூதர்கள் சந்தோஷப்படுகிறார்களாம். ரட்சிப்பு என்பது என்ன? எல்லாவித தீய பழக்கத்திலுமிருந்தும் தீய நோக்கத்திலுமிருந்தும் விடுதலை பெறுவது ரட்சிப்பு. இதற்கு அடுத்தபடியாக இனி என்னில் நான் அல்ல, என்னை உருவாக்கின இயேசுவே எனக்குள் வாழ்கிறார்,
நான் அவருக்காகவே இருக்கிறேன், அவர் என்னை மாற்றிவிட்டார் என்பதை சாட்சியாக இருக்கிறேன், அவர் என்னை ஒருவேளை அழைத்து செல்வார், அந்த ராஜ்யத்திலே சேர்த்துக் கொள்வார் என்பதுதான் அந்த நிச்சயத்தின் அடையாளம். இந்த நிச்சயத்தை பெறுகிறவர்களுடைய வாழ்க்கையிலே உண்மையாகவே அவர்கள் மனம் திரும்பி நிற்கும் போது வானங்கள் மகிழ்ந்து பாடுகிறதுங்க, பூமி களி கூறுகிறது. ஏன்னா இந்த பூமியில் அவங்க நடந்த பாதையெல்லாம், அவங்க மனம் திரும்புவதற்கு முன்னாடி நடந்த வாழ்க்கை எல்லாமே அவர்களே அழித்து விட்ட பாதையாய் தெரிகிறது. ஆனால் மீண்டும் இந்த பூமியிலே ஒரு சந்தர்ப்பம் ஆண்டவர் கொடுத்து எல்லா இடங்களிலும் அவர்கள் எங்கெல்லாம் கெட்டு போய் நடந்தார்களோ அங்கெல்லாம் மீண்டும் நல்லவர்களாக நல்ல சாட்சியோடு வாழக்கூடிய ஒரு பலனை தருகிறார். பார்த்தீங்களா, எவ்வளவு ஒரு அற்புதமான வாழ்க்கை. வேதாகமத்திலே அருமையான அப்போஸ்தலனாகிய பவுலை கூட பார்க்கிறோம். அவன் தேவனுடைய ஜனங்களை, அந்த நாட்களில் கிறிஸ்தவர்கள் என்கிற கூட்டம் கிடையாது, பவுல் வளர்ந்து கொண்டிருக்கும் போதுதான் அந்த கூட்டம் வருகிறது. அப்போ இவர்கள் இருக்கவே கூடாது, இப்படி ஒரு தெய்வம் கிடையாது என்று அறியாமையினாலே பவுல் துன்பப்படுத்தி கொண்டிருந்தார். அப்படி துன்பப்படுத்தி கொண்டிருந்த பவுலை இயேசு கிறிஸ்து சந்தித்து, ஒரு ஒளியாக அவர் சந்தித்து, சடுதியிலே அவன் கீழே விழுந்து, அவன் யார் என்று கேட்கிற வேளையில, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று அந்த பவுல் இடத்தில் சாட்சி பகருகிறார். அப்போ அவன் இந்த இதனால் வரைக்கும் பவுல் துன்பப்படுத்தினது தேவனுடைய ஜனங்கள் என்று சொன்ன அந்த ஜனங்களை துன்பப்படுத்தினான். ஆனால் இப்பொழுது இயேசு கிறிஸ்து சாட்சி சொல்கிறார், நீ துன்பப்படுத்தின இயேசு நானே என்று. உடனே அவன் மனம் திரும்பி, அப்போ இந்த ஜனங்கள் பொறுத்து கொண்டு போறது, சகித்து கொண்டு போறதுனா இதற்காகத்தானா? அப்போ நான் இவர்களை அடிக்கவில்லை, உண்மை அடித்தேனா? மெய்யான தெய்வத்தை நான் பார்த்து விட்டேன், இதை அறியாதனால் நான் தவறு செய்தேன் என்று அவன் மனம் திரும்பி அதே தேவனுக்கு அவன் சாட்சியாக நின்ற அந்த வாழ்க்கை எவ்வளவு அருமையா இருக்கிறது. எங்கு எந்த இடத்தில் நிறுத்தினாலும் என்ன பண்ணினாலும், ஐயோ என்னை சந்தித்த இயேசு இருக்கிறார், என்னை மாற்றிவிட்டார் என்று சீசர்களுக்கு சாட்சியாய் நிற்கிறார், தேவ ஜனங்களுக்கு சாட்சியாய் நிற்கிறார், ராஜாக்களுக்கு சாட்சியாய் நிற்கிறார், அதிகாரிகளுக்கு சாட்சியாய் நிற்கிறார். அது ஒன்றே அவருடைய வாழ்க்கையாய் மாறினது. வானங்கள் எவ்வளவாய் மகிழ்ந்தது, பூமி களி கூறுகிறது. எத்தனையோ ஜனங்களை இரக்கமில்லாமல் கொல்லவும் துன்புறுத்தவும் ஆரம்பித்த இந்த பவுல் இன்று இரக்க குணம் உள்ளவராய், இவரை அடிக்கிறாங்க, அடித்தால் இவர் வாங்கி கொண்டு, அறியாம அடிக்கிறீங்க, இயேசு ஒருவர் இருக்கிறார் என்பதை சொன்ன அந்த அன்பு, அந்த தனி மனித சுதந்திரம் எவ்வளவு பெரியதா இருக்கிறது. அவர் அதிலே தான் அங்கே ஒன்று சொல்லியிருப்பாரு ஒரு இடத்துல, நான் ஆண்டவருக்கு ஆகாத ஒரு பிள்ளையா இருந்தேன், நான் அகால பிரிவியா இருந்தேன், பாவிகளில் பிரதான பாவியா இருந்தேன் அப்படிலாம் சொல்றாரு. அப்போ பவுல் ஒழுக்கமுள்ள மனிதர், உண்மையுள்ள மனிதர், தன்னுடைய பிரமாணத்தின்படி கடைபிடித்து வாழ்ந்து நேர்த்தியாய் வாழ்ந்த மனிதர் இந்த பவுல். ஆனா தேவனுடைய ஜனங்களை அடித்ததும் அந்த துன்பப்படுத்தினதும் அவருடைய பிரமாணத்திலே இல்லாத ஒரு கொள்கையை அவர் பண்ணிட்டாருங்கிற மிகப்பெரிய வருத்தத்தை அவருக்கு தந்தது என்று இங்கே சாட்சியும் பகிர்ந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஒரு தனி மனிதனை இயேசு சந்தித்து அந்த பாவத்திலிருந்து, கொலை வெறியிலிருந்து, அந்த ஏதோ ஒரு சூழ்நிலையில் இருக்கிற மனிதர்கள் விடுதலை ஆகும்போது அவர்கள் அடைகிற அந்த சந்தோஷம் எவ்வளவு பெரியதா இருக்கிறது. இயேசு அதை கொடுக்கவே உலகத்திற்கு வந்தவர். ஆகவேதான் அந்த ஒரு மெய்யான விடுதலையை பெறும்போது ஜனங்கள் மிகுந்த களி கூறுகிறார்கள். ஆகவேதான் ஒரு மனிதன் இந்த பூமியிலே அந்த விடுதலையை பெற்றால் வானம் மகிழ்ந்து பாடுதாம், பூமி களி கூறுகிறதாம், பர்வதங்களும் கம்பீரித்து பாடுகிறதாம். எவ்வளவு பெரிய சாட்சி! ஆகவே இந்த மாதிரி சாட்சிகள் இன்னும் எழும்பும்படியாய், இன்னும் இந்த வியாதிகளில் இருந்து பூரண விடுதலை தேசம் உண்டாகும்படியாய் இன்னும் ஏராளமான காரியங்கள் இந்த பூமியிலே நடந்து கொண்டுதாங்க இருக்கிறோம். இன்னும் பலத்த எத்தனையோ காரியங்கள் பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டபடி நடக்கும். ஆனாலும் அந்த தனி மனித வாழ்க்கையிலே கடவுளுக்கு பயப்படுகிற பயத்தோடு வாழும்போது, எங்க படுத்திருந்தாலும், ஆஸ்பத்திரியில் படுத்திருந்தாலும், வீட்டில் படுத்தாலும், எந்த ஒரு வியாதியில் கிடந்தாலும், இல்லை எந்த நல்ல ஒரு சுகமா வாழ்ந்தாலும், நம்மளை நிர்மூலமாக்க எதுக்குமே நாம் அனுமதிக்காமல் இருக்கிற ஒரு சந்தோஷம் பெருசா இருக்கும். ஏன்னா இங்க அதைத்தான் சொல்லுங்க. ஏசாயா 49ஆம் அதிகாரத்துல 18ஆம் வசனத்தை பாருங்க. உன் கண்களை ஏறெடுத்து சுற்றிலும் பார், அவர்கள் எல்லாரும் ஏகமாய் கூடி உன்னிடத்தில் வருகிறார்கள். 17ஆம் வசனத்தை பாருங்க. உன் குமாரர் தீவிரித்து வருகிறார்கள், உன்னை நிர்மூலமாக்கினவர்களும் உன்னை பாழாக்கினவர்களும் உன்னை விட்டு புறப்பட்டு போவார்கள். ஆம், உன்னை நிர்மூலமாக்கினவர்களும் பாழாக்கினவர்களும் புறப்பட்டு போவார்கள் என்று சொல்லப்படுகிற வசனம் ஒரு மனிதனை
ஒழுக்கமற்று வாழ வைத்து அவனை நிர்மூலம் பண்ணுதுங்க. அவனுடைய சாட்சியெல்லாம் அழித்து இன்னைக்கு படித்த இளைஞர்கள் எத்தனையோ பேர் சாட்சியாக நிற்கிறாங்க, மாற்றம் இல்லை. ஆனால் ஒரு சில பேர் குடிக்கு அடிமையாகி திருமண வாழ்க்கையில் ஒரு நிம்மதியில்லாத ஒரு சூழ்நிலை, கெட்டுப்போன வாழ்க்கை, இப்படி பல காரியங்கள், இப்படியெல்லாம் ஒரு மனிதனை நிர்மூலம் பண்ணுகிற அந்த சக்திகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அந்த சக்திகள் நிர்மூலமாக்கப்படுகிறது. எவ்வளவு பெரிய ஆச்சரியம்! ஆகவே தான் இங்கு சொல்லுகிறார், அப்படிப்பட்ட ஜனங்களாகிய நீ பயப்படாதே, இயேசு என்னும் இரட்சகர் ஒருவர் இருக்கிறார், அவராலே ஒரு மீட்பு உண்டு. உன்னை நிர்மூலமாக்கினவர்கள், நீ இருக்கக்கூடாது என்று உன் எண்ணங்களின் வழியாய் போராடின அந்த சத்ருவின் எண்ணங்கள், உன்னை பாவத்திலே விளைவைத்து அடித்து உன்னை நிர்மூலமாக்கின, உன்னை கடன் பாரத்தை நிர்மூலமாக்கின எல்லாவித அந்த நிர்மூல சக்திகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நிர்மூலமாகும் என்று அந்த நாட்களில் ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு எழுதப்பட்டது. அதே போல புதிய ஏற்பாட்டின் காலத்தில் இன்றளவும் அந்த அற்புதம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆம், நிர்மூலமான மனுஷனை மீண்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எழுந்து கட்டி அவர்களை சாட்சியாக நிறுத்துகிற அன்பை நாம் பார்த்து கொண்டே தான் இருக்கிறோம். இன்னொன்றை பார்க்கிறோம், பாழாக்கினவர்களும் புறப்பட்டு போனார்கள். ஆம் பிரியமானவர்களே, எத்தனை பாழாக்கும் அருவருப்புகள் ஒரு மனிதனுக்குள்ளே புரண்டு வந்து சண்டைகள், கோபங்கள், கெட்ட வார்த்தைகள், கெட்ட எண்ணங்கள், கெட்ட பழக்கங்கள் என்று தூண்டிவிட்டு அழித்து தன் வாழ்க்கை சக்கரத்தை அழித்து விடுகிற இந்த பாழாக்கும் அருவருப்புகள் இன்றும் தேவ ஜனங்களை பார்த்தாலும் எத்தனையோ பேர் சாப பொருளுக்கு ஆசைப்பட்டு கொண்டு அதிலே விருப்பமுற்று வாழ்கிற எத்தனையோ பேர் இருப்பார்கள். அந்த பாழாக்கும் அருவருப்புகளிலிருந்தும் இயேசு கிறிஸ்து அவர்களை மீட்டெடுத்து சாட்சியாக நிறுத்துகிற அந்த ஒரு காரியம் அன்றே ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லப்பட்டது. இந்த நிர்மூலம் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையை நிர்மூலமாக்கி அவன் பெயர் முதலாய் அற்றுப்போக பண்ண எத்தனையோ எண்ணங்கள் அவர்களுக்குள்ளே போராடி அழிக்கிற வேளையிலும் இயேசு என்கிற நாமத்தின் நிமித்தமாய் விடுதலை பெற்ற போது வானங்கள் கலிகூறுகிறது, பூமி கலிகூறுகிறது, பர்வதங்கள் கம்பீரித்து பாடுகிறது. அவர்களை நிர்மூலமாக்கின செயலெல்லாம் நீங்கி இன்று சாட்சியாய் வாழ்கிற வாழ்க்கை எவ்வளவு மாற்றம்! அதே போல பாழாக்கும் அருவருப்புகளிலிருந்து விடுதலை பெற்று எனக்கு இருக்கிற சம்பாத்தியம் எனக்கு போதும், கர்த்தர் என்னை உயர்த்துவார், என் குடும்பத்தை உயர்த்தி வைப்பார், எனக்கு எதுனாலும் பரத்திலிருந்து வரட்டும், கர்த்தர் எனக்கு தருவார் என்று காத்து கொண்டு வாழ்கிறவருடைய வாழ்க்கை எவ்வளவு சாட்சியாய் இருக்கிறது. அது போலதாங்க இந்த நாட்களிலும் இந்த வியாதியின் கொடுமைகள் பரவி கொண்டிருக்கிற காலத்திலும் எத்தனையோ ஜனங்களை நிர்மூலமாக்கி பாழாக்கி கொண்டிருக்கிற இந்த அருவருப்பான இந்த வியாதிகள் மத்தியிலும் ஆண்டவர் ஒவ்வொரு மனுக்குலத்தையும் மீட்கும்படியாய் இரக்கம் கொள்ளும்படியாய் நாம் வேண்டிக் கொள்ள வேண்டியது அவசியமா இருக்குது. இந்த ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லப்பட்டது போல யாக்கோபு திரும்ப என்னிடத்தில் திரும்புவான் என்றபடியாய் ஒவ்வொருத்தர்களும் கர்த்தரை நோக்கி பார்த்து எந்த சூழ்நிலும் கர்த்தரை மறுதலிக்காத ஒரு உள்ளத்துல நீங்க கர்த்தரையே நோக்கி அமர்ந்துருங்க. திரும்பவுமாய் கர்த்தர் உங்கள் பக்கமாய், அதாவது ஆண்டவர் பக்கமாய் உங்களை திருப்பி வசனத்தினாலே உங்களை தேற்றி எல்லாவித சூழ்நிலை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆகவே உங்களை நிர்மூலமாக்கும் சக்தி ஒன்றுமில்லாமல் ஆகும். நம்முடைய தேசத்தையும் எல்லாவித நிர்மூலத்திலிருந்து விடுவித்து நம்ம இந்நாள் வரைக்கும் நடத்தி கொண்டிருக்கிற தேவன் நம்முடைய தேசங்கள், நான் பாடத்திலே படித்திருக்கிறேன், டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், கிழக்கத்தியர்கள், அதுக்கடுத்து பார்த்தா இன்னும் வெள்ளைக்காரர்கள், இப்படின்ற அநேக ஒரு அடிமைத்தனத்தில் இருந்து இன்னைக்கு மீட்டு எடுத்து நம்ம எல்லாம் சாட்சியாக வைத்திருக்கிறார். அதுபோல ஒரு தனி மனித வாழ்க்கையிலே குடிப்பழக்கங்கள், கெட்ட பழக்கங்கள், கெட்ட செயல்கள் போன்ற அநேக பழக்கத்திலிருந்து இயேசு கிறிஸ்து விடுதலையாக்க வல்லவராய் இருக்கிறார். தியாகம் செய்தார், தன்னையே பலியாக கொடுத்தார். இதில் இன்னொரு வசனத்தை கூட பார்க்குறோம். ஏசாயா 49:16 இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்றார். உள்ளங்கையில் வரைஞ்சி பார்க்குற ஆண்டவருங்க. ஒவ்வொரு மனிதனுடைய கையிலும் ரேகை இருக்குதா? கர்த்தர் அவருடைய சாயலே நம்மளை உண்டாக்கினாராம். ஆகவே அவருக்கு ரேகை நீங்கள் தான். அவர் உங்களை பார்த்து கொண்டே தான் இருக்கிறாரு. அவர் கண்ணுக்கு மறைவானதே இல்லை. இன்னைக்கு உலகம் மேப் இருக்கிறது போல ஆண்டவர் உங்களை மேப்பாக வச்சிருக்கிறாரு, வரைஞ்சி வச்சிருக்கிறாரு. உங்களை எல்லாம் அறிஞ்சு கொண்டே இருக்கிறார். உங்களுடைய சூழ்நிலையெல்லாம் அறிவார். உங்களை விடுவிக்க சித்தம் கொண்டார். அவர் விடுவித்து சாட்சியாக நிறுத்துவார். நீங்கள் எந்த வியாதியில், எந்தவித போராட்டத்தில் இருந்தாலும் உங்களை பாழாக்கினவர்கள், உங்களை நிர்மூலமாக்கினவர்கள், உங்களுடைய மனதிலே போராடி உங்களுடைய நல்ல செயல்கள்லாம் அழித்து போட்ட செயல்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் உங்களை விட்டு விரட்டி உங்களை மீண்டும் வண்ணமாய் சாட்சியாக நிறுத்த வல்லவராய் இருக்கிறார்.
பெரிய தியாகம் செய்தார். உண்மையாகவே உலகத்தின் மனுக்குலத்துக்காக இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், பாடுகளை சகித்தார், துன்பங்களை சகித்தார், பல வியாதிகளையும் போராட்டங்களையும் இருந்து ஜனங்களை விடுவித்தவர், மரண கண்ணிலிருந்து விடுவித்தவர். அவர் உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கும்படியாய் அந்த சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார். மரித்து 3ஆம் நாளும் உயிரோடு எழுந்து இன்றும் இந்த பாழாக்கும் ஒரு தனி மனித வாழ்க்கையில் பாழாக்கும் சக்திகளை முறியடித்து சாட்சியாக நிறுத்தி கொண்டே இருக்கிறார். இதுபோல இன்னும் அநேக சாட்சிகளை தேவனை எழுப்ப வல்லவராக இருக்கிறார், எழுப்புவார். அதுபோல சாட்சிகளாக இருக்கிற நீங்களும் சாட்சிகளாய் நிற்க மாத்திரம் ஆசைப்படுங்க. பரிசுத்த வேதாகமத்துக்கு இடம் கொடுங்க, ஜெபத்துக்கு இடம் கொடுங்க. உங்களால் எந்தவித தீங்கும் நடக்காதபடிக்கு நீங்கள் தேவனையே சார்ந்து வானங்கள் மகிழும்படியாய், பூமி கலிகூறும்படியாய், பர்வதங்கள் கம்பீரித்து பாடும்படியாய், எந்தவித சாப பொருளுக்கும் ஆசைப்படாம கர்த்தரே உயர்த்த வல்லவர் என்று கர்த்தரையே சார்ந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பில் நீங்கள் சரியாக இருந்து, ஒரு கணவன் சரியானபடி தன் குடும்பத்தை நடத்தி, ஒரு மனைவி சரியானபடி தன் கணவருடைய வாழ்க்கையை நடத்தி குடும்பத்தை நடத்துகிறவர்களாக இருங்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருங்கள். பெற்றோர்கள் பிள்ளைகளை சரியான ஒரு பண்போடும் அன்போடும் வளர்த்து ஆளாக்குங்கள். ஒழுக்கத்தை காத்துக்கொள்ளுங்கள். இன்னைக்கு அநேக படிப்புகள் பெருகிச்சு, எத்தனையோ டிகிரி இருக்கு. ஆனால் ஒரு தலைமுடியை கூட சரி செய்யக்கூடிய ஒரு வழி தெரியாத அளவுக்கு இன்று எப்படியோ ஸ்டைலுங்கிற பேரில் பல காரியங்கள் வந்துருச்சு. தாடி, மற்ற சூழ்நிலைகள், ட்ரெஸ்ஸிங் எல்லாமே ஒரு மாற்றங்கள். ஆகவே அந்த அன்பு பண்புகளை நீங்கள் முதலாவது உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் நேர்த்தியாக கற்றுக் கொடுங்கள். அது உங்களுக்கு நல்லது. இயேசு கிறிஸ்து அதற்காகவே தன்னையே தியாகம் செய்து மரித்து 3ஆம் நாளும் உயிரோடு எழுந்தவர். ஆகவே அப்படி ஒரு சாட்சியில் இருங்க. எங்கேயும் பாழாக்கும் அருவறுப்புகள் உங்களையோ உங்கள் பிள்ளைகளையோ தொடாதபடிக்கு வசனத்தின்படி காத்துக்கொள்ளுங்க. நிர்மூலமாக்காதபடிக்கு எண்ணங்களில் தெளிவாய் வசனத்தை வைத்து வாழ்ந்து காட்டுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த வல்லவராக இருக்கிறார். உண்மையாகவே உங்களை தேவன் ரட்சித்ததினால் வானம் மகிழ்ந்திருக்கணும், பூமி கலிகூறணும், பர்வதங்களும் கம்பீரித்து பாடணும். முடிவில் அவர் உங்களை அழைக்க வருவார். இன்னைக்கு எப்படி நீங்கள் எவ்வளோ சாட்சியாக இருக்கீங்களோ அந்த சாட்சிக்குள்ள விடையா இயேசு வந்து உங்களை கரம் பிடித்து உங்களை அழைத்து செல்ல வல்லவராக இருக்கிறார். குடும்பமாய் அழைப்பார், சபையாக அழைப்பார், கோத்திரங்களாக அழைப்பார், அதாவது ஒவ்வொரு நண்பர்களாக அழைப்பார். எல்லாரையும் இயேசு கிறிஸ்து அழைத்து அவருடைய பரிசுத்த ராஜ்யத்திலே சேர்த்துக் கொள்வார். உள்ளங்கையில் வரைந்திருக்கிறவர் ஒருபோதும் உங்களை மறக்க மாட்டார். ஆகவே நீங்கள் சந்தோஷமாய் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ இன்னும் அதிகமாய் ஒப்பு கொடுத்து கர்த்தருக்கே காத்திருங்கள். மீண்டும் வண்ணமாய் உங்களுக்கு இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். தேசத்துக்கும் சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு சாட்சியாய் வாழ வேண்டியது அவசியம். அந்த ஒரு சாட்சியோடு எல்லாருமே நம்ம வாழ்வோம். ஒரு தியாகத்தோடு கிடைத்த இந்த வெற்றியின் நாள். ஆகவே இன்னும் தியாகத்தோடு கூட செயல்படுகிறவர்களாக இருப்போம். கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே, பரிசுத்த ஆவியாகிய தேற்றவாளரே, மூவராகிய தெய்வமே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. வானங்களே மகிழ்ந்து பாடுங்கள், பூமியே கலிகூறு, பர்வதங்களே கம்பீரித்து பாடுங்கள். சர்வ வல்லவர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்கிறார் என்றபடியா நீங்கள் எங்களுக்கும் எங்களுடைய தேசத்துக்கும் கொடுத்திருக்கிற ஆறுதல் மிகப்பெரியது ஆண்டவரே. அதுபோல தனி மனித வாழ்க்கையிலும் அப்பா, நாங்கள் ஏனோதானோ என்ற வாழ்ந்த வாழ்க்கையிலே இயேசு என்னும் இரட்சகர் வழியாய் நீ எங்களுக்கு கொடுத்த இந்த மீட்பு பெரியதுப்பா. இயேசு என்னும் நாமத்தின் மித்தமா எங்களுக்கு நல்ல பழக்கங்களை, பண்புகளை, ஒழுக்கங்களை நீ கொடுத்து இம்மட்டுமா நீ நடத்தி வந்து முடிவிலே நித்திய ராஜ்யம் ஒன்று இருக்கிறது, அங்கே கூட்டி சேர்ப்பேன் என்கிற நிச்சயத்தோடு வாழ வைத்துக் கொண்டிருக்கிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இன்னும் கூட எங்கள் தேசத்தை பாழாக்குகிற, நிர்மூலமாக்குகிற அந்த வியாதியிலிருந்தும் பூரண விடுதலையை தரும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இந்த வேளையிலும் மரண படுக்கையில் இருக்கிற ஒவ்வொருவர்களையும் நாங்கள் நினைக்கிறோம். முற்றுமுடிய விடுவித்து சாட்சி தூணாய் நிறுத்துவீராக. ஆண்டவரே, எங்கள் தேசத்தின் அரசாங்கங்கள், ஆண்டவரே, ஆர்மிகள் எல்லாவற்றையும் கருத்திலே தாழ்த்தி கொடுக்கிறோம். ஒவ்வொருவர்களையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, உமக்கே நன்றியை செலுத்துக்கிறோம்ப்பா. இன்னும் கல்வித்துறைகள் எல்லாமே ஆண்டவரே அப்பா எல்லாமே செயல்பட ஆண்டவரே எங்கள் தேசத்தை ஆண்டவரே இன்னும் நீர் காத்துக்கொண்டு வழிநடத்தும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம். ஒருவரும் பாதிக்கப்படாதபடிக்கும் இரத்த கொட்டைகளாக மறைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. நீர் அப்படியே செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களும் ஆண்டவரே உமக்கு சாட்சியாய் இருக்கக்கூடிய பலத்திலே நீர் வழிநடத்துவீராக. குடும்பமாக கோத்திரங்களாக
இருப்பார்களாக. இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்களாக. ஒவ்வொரு தெருக்களுக்காக ஆண்டவரே நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். எல்லா தெருக்களில் இருக்கிற ஆண்டவரே ஆடு மாடுகள் ஆண்டவரே ஒவ்வொரு விலங்கினங்களுக்காக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் உம்முடைய நாமத்தின் நிமித்தம் காக்கப்பட்டதாய் இருப்பதாகப்பா. ஆண்டவரே விதைக்கிறவனுக்கு விதையையும் ஆண்டவரே புசிக்கிறவர்களுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிற தேவனையும் நன்றியோடு சோதரிக்கிறோம். இன்னும் மேலான ஆசீர்வாதமாக எங்களுக்கு பரலோகம் மன்னாவையும் வைத்திருக்கிறீர், பரலோகத்தையும் வைத்திருக்கிறீர். ஆகவே அதை நோக்கி பயணிக்கவும் ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் நீர் பலம் தரும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நீர் அப்படியே செய்வதற்காக நன்றி. நாங்கள் ஒன்றும் நாம மாத்திரம் மகிழ்ப்படுவதாக இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவன பிதாவே, ஆமென். கர்த்தருக்குள் மகிழ்ந்து சந்தோஷமாயிருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வைத்துவாராக. ஆமென்.